ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, முசுமுசுக்கையின் அற்புதமான நன்மைகள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக நமக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங். அவங்க தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நமக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறாங்க. இந்த எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா, ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் 9941041660 இந்த நம்பருக்கு உங்களுடைய நேமு அண்டு குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணிங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்களை போகலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க. பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.